ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சோழன் ஸ்ட்ரேஞ்ச் விட்டி அண்ட் என்னோட பேர் ராஜா. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா காஸ்மோ 7.1 ரெட்கியர்லேருந்து வந்திருக்க இந்த ஹெட்ஃபோனை தான், கேமிங் ஹெட்ஃபோனை தான் நம்ம இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹெட்ஃபோனை நாம் அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை நமக்கு யார் ஸ்பான்சர் பண்ணியிருக்கா அப்படின்றத உங்கள்கிட்ட நான் சொல்லணும். ஸோ ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இந்த ஹெட்ஃபோனை வந்து இது ஒரு கேமிங் ஹெட்ஃபோன். இதை வந்து நமக்கு என்னோடய நண்பன் சந்தோஷ், அவர் நேமு, அவர் தான் நமக்கு இந்த ஹெட்ஃபோனை வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பழைய ஹெட்ஃபோன் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து ஹெச்பி ஏதோ ஒரு மாடல் வரும். அந்த ஹெட்ஃபோன் வந்து ஒரு 6 மாதம் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அது ரொம்ப ஒரு மோசமான ஒரு ஹெட்செட்டு. சவுண்ட் குவாலிட்டி ரொம்ப பேடாக இருக்கும். அந்த சைடில் உள்ள ரப்பர்லாம் கூட அதில் பிஞ்சிருச்சு. ஸோ இந்த ஹெட்ஃபோன் நல்லா இருக்குன்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணி எனக்கே தெரியாமல் ஒரு சர்ப்ரைஸாக இதை வாங்கி கொடுத்துருக்கான். இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ஹெட்ஃபோனை இன்னும் நாம் இந்த ஹெட்ஃபோனை நாம் இன்னும் அன்பாக்ஸ் பண்ணலை. அதுக்கு முன்னாடி இதில் வெளியில் என்னென்ன இருக்குன்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன். இது காஸ்மோ 7.1 இதுதான் இந்த பிராண்டிங்கோட பேர். இது டோர்னமெண்ட் எடிஷன் போட்டிருக்காங்க. ஸோ 7.1ன்னு கொடுத்துருக்காங்க. எந்தளவுக்கு அது கேமிங் ஃபீல் கொடுக்குன்னு தெரியல. நண்பன்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா அவன் தான் நம்மளுக்கு இதை ரெக்கமெண்ட் பண்ணி இது வாங்க, இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கான் நம்மளோட கேமிங் சேனலுக்காக. அன்பாக்ஸ் பண்ணிடலாம் நம்ம. ஸோ இந்த சைடில் 2 ஸ்டிக்கர் வரும். அதை வந்து என் மாப்பிள்ளை பிரித்து எடுத்துட்டான். ஸோ இது மட்டும்தான் இருக்குது. ஸோ இதுதான் நம்ம ஹெட்ஃபோன். இதை ஒரு சைடில் வச்சிடலாம். உள்ளே என்ன இருக்குன்றதை பார்ப்போம். ஓகே, யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. நமக்கு. இது வந்து இந்த ஹெட்ஃபோனுக்காக உள்ள டிரைவர் சிடி, நம்ம டிரைவர் இன்ஸ்டால் பண்ணுறதுக்காக சிடி கொடுத்துருக்காங்க. இதை நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், இருக்கட்டும் இங்கே ஓரமாக. இது அவங்க கம்பெனி ரெட்கியர்ன்ற ஸ்டிக்கர் இது. ஸோ அவ்வளோதான் இந்த பாக்ஸில், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, ஃபைனலி ஹெட்ஃபோன். இதுதான் நம்ம ஹெட்ஃபோன். ரொம்ப ப்ராடான அந்த ரப்பர்லேருந்து இது கொடுத்துருக்காங்க. ரொம்ப ப்ராடாக இருக்குது. இந்த ஸ்டிக்கர்லாம் பிரிச்சுக்கலாம் நம்ம. இது வந்து ஃப்ளெக்சிபிள். இது வந்து மைக்கு. இதில் ஒரு எல்இடி ப்ளூ கலர் லைட் வரும். ப்ளஸ் இது வந்து நீங்கள் உங்களோட இஷ்டத்துக்கு நீங்கள் எப்படி வேணால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மைக்கு இதில் தான் நான் சொன்ன இந்த 5 கலரில் உள்ள எல்இடி மாறி மாறி எரியும் நமக்கு. ரொம்ப பெரிய ஹெட்ஃபோனாக இருக்குது. கண்டிப்பாக இது கொஞ்சம் எஃபெக்டாக இருக்குன்னு தான் தோணுது. இதோட ஒயரே பாருங்கள், ரொம்ப ஒரு நல்ல ஒரு திக்னஸாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப திக்னஸாக இருக்குது ஒயரு. இவ்வளோ ஒரு திக்னஸாக இருக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லை. இது பிரித்து எடுத்துடலாம். ஸோ இதில் 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அநேகமாக இது லைட்டிங்காக உள்ள ஆப்ஷனாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து மைக்கு உள்ளது. இது வால்யூம் அப் அண்ட் டவுனு, அதுக்காக உள்ள கீஸ் இது. இந்த ஹெட்ஃபோன் வந்து நீங்கள் பிசியில் மட்டும்தான் கனெக்ட் பண்ணிக்க முடியும். நீங்கள் மொபைலில் கனெக்ட் பண்ணணுன்னா உங்களுக்கு ஓடிஜி கேபிள் தேவைப்படும். ஓடிஜி வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை மொபைலில் யூஸ் பண்ணலாம். ஆனால் இவங்க கொடுத்துருக்கிறது பிசி கம்பேட்டபிள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. பிசியில் மட்டும்தான் அவங்களால யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு போட்டிருக்காங்க. நான் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் இந்த மைக் வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் உண்டு. உங்களுக்கு நீங்கள் பேசும்போது உங்கள் சைடில் உள்ள எல்லாத்தையுமே இது வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். அது நாய்ஸ் கேன்சலேஷன் உங்களுக்கு தெரியாமல் இருக்காது. நாய்ஸ் கேன்சலேஷன்னா என்னென்னு. இந்த ஒயர் வந்து நல்ல ஒரு திக்னஸாக இருக்குது. உங்களுக்கு டேமேஜெலாம் அவ்வளோ சீக்கிரமாக ஆகவே ஆகாது. அந்தளவுக்கு ஒரு நல்ல திக்னஸாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதில் என்னன்னா, இதை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா ஹெட்டுக்கும் தகுந்த மாதிரி நீங்கள் இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்டீலு. நல்ல ஒரு இந்த ஸ்பான்ச்சே பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு நல்ல ஒரு திக்னஸாக கொடுத்துருக்காங்க. இது அவ்வளோ சீக்கிரம் வந்து
வீணாகாது. நல்ல குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. 40mm ஸ்பீக்கர் இதில் கொடுத்துருக்காங்க. 2 சைடுமே 40mm ஸ்பீக்கர் வரும் உங்களுக்கு. இது எப்படி இருக்குது அப்படின்றத நான் ஃபுல்லாக யூஸ் பண்ண பார்த்துட்டு உங்களுக்கு நான் கடைசியில் சொல்கிறேன். ஓகே கைஸ், நம்ம ஒரு வழியாக அன்பாக்ஸ் பண்ணி நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தாச்சு. நான் சொன்ன மாதிரியே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த எல்இடி லைட்டு மாறி மாறி உங்களுக்கு வர்றது நீங்கள் பார்க்கலாம். இது வந்து மைக்கில் உள்ள ப்ளூ கலர் லைட்டு உங்களுக்கு எவ்வளோ தெரியுதான்னு தெரில, ஆனால் ப்ளூ கலர் லைட்டு இதில் வரும். வேறு இதில் உள்ள 7.1 அப்படின்றது என்னென்னா, உங்களுக்கு 7.1ன்றது வந்து உங்களுக்கு 7 ஸ்பீக்கர் 1 ப்ளஸ் வந்து ஒரு சப்வூஃபர், அது வந்து ஹோம் தியேட்டருக்கு உங்களுக்கு வர்றது. இதில் ஏன் 7.1ன்னு போட்டிருக்காங்கன்னா, உங்களுக்கு அந்தளவுக்கு ஃபுட் ஸ்டெப்பு, அப்புறம் வந்து அந்த கேமிங் ஃபீல் கொடுக்கறதுக்காகவும், நீங்கள் பப்ஜியெல்லாம் ஆடும்போது அந்த ஃபுட் ஸ்டெப்பு எல்லாமே வந்து அவ்வளோ ஒரு அக்யூரேட்டாக மைன்யூட்டாக அந்த நேடு போடுற அந்த சவுண்டு எல்லாமே வந்து எந்த இடத்துலேருந்து போடுறாங்க, எந்த சைட்லேருந்து போடுறாங்க, லெஃப்ட்லேருந்து போடுறாங்களா, ரைட்லேருந்து போடுறாங்களா, எல்லாமே வந்து அவ்வளோ ஒரு அக்யூரேட்டாக உங்களுக்கு காட்டும் அப்படின்றது, அந்த கேட்கும் உங்களுக்கு ஃபீல் உங்களுக்கு வரும் அப்படின்றதுக்காக தான் இந்த 7.1 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஃபுல் ரிவ்யூவாக உங்களுக்கு இந்த ஹெட்ஃபோனை பற்றி நான் உங்களுக்கு போடுறேன். ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த ஹெட்ஃபோன் மாட்டியிருக்கேன். எனக்கு சுத்தமாக வெளியில் இருக்கிறது என்ன பேசுகிறாங்க போகிறாங்க, வெளில ஏதாவது நாய்ஸ் இருக்கா என்னன்னு ஒன்றுமே என் காது கேட்கல. அந்தளவுக்கு ஒரு டைட்டாக அந்த ஹெட்ஃபோன் என்னை மாட்டியிருக்கு, ஃபுல்லாக மாட்டியிருக்கு. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு இதாக இருக்குது. உங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கு ஃபுல்லாக எந்த ஒரு நாய்ஸுமே வெளில இருக்கிற யார் பேசினாலுமே கூட எனக்கு கேட்காது போல், அந்த அளவுக்கு வந்து இது நம்மளோட காதை வந்து நல்லா கவர் பண்ணியிருக்கு. நம்ம இப்போ வந்து இந்த 7.1 சொல்லியிருக்காங்க. ஸோ நார்மலாக ஒரு 7. அந்த வீடியோ போட்டு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. நான் டெஸ்ட் பண்ண பிறகு உங்களுக்கு எப்படி சொல்கிறேன், நான் கேட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ நம்ம டெஸ்ட் பண்ணலாம். ஓகே கைஸ், இப்போ பார்த்துருப்பீங்க நீங்கள். இதில் வந்து என்னென்ன சவுண்ட் இருந்துச்சுன்னா, உங்களுக்கு அந்த குருவி கத்துறது, அப்புறம் அந்த மழை பெய்யறது, ஸோ அந்த ஃபுல்லாகவே நேச்சுரலாக இருக்கிற அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் வந்து இந்த வீடியோ ப்ளே பண்ண வீடியோவில் இருந்துச்சு. அந்த சவுண்ட்லாம் எப்படி இருந்துச்சுன்னா, உங்களுக்கு அவ்வளோ ஒரு துல்லியமாக கேட்குது. நீங்கள் ரியலாக வந்து எப்படி நீங்கள் வந்து நார்மலாக நீங்கள் ஒரு காட்டுக்கோ இல்லை ஒரு மழை பெய்யும்போது எந்த சவுண்ட் ஃபீல் உங்களுக்கு கிடைக்குமோ நார்மலாக கேட்கும்போது, அந்த சவுண்ட் ஃபீல் அப்படியே அவ்வளோ ஒரு கிளியராக இருக்குது உங்களுக்கு. ப்ளஸ் அந்த சரௌண்டிங் கூட இருக்குது. ஒரு மாதிரி சுற்றி கேட்குறதுலாம் நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க வேறு ஏதாவது ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணும்போது. அந்த அளவுக்கு ஒரு கிளியராக இருக்குது. கண்டிப்பாக இந்த ஹெட்ஃபோன் வந்து ஒரு நல்லா இருக்கும், கேமிங்க்கும் நல்லா இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். ஸோ நார்மலாக இந்த மாதிரி வீடியோக்கே வந்து இவ்வளோ ஒரு எஃபெக்டாக இருக்குன்னா, ஸோ இன்னொன்று உங்களுக்கு முக்கியமாக சொல்லணும், நீங்கள் வந்து ஒரு பேஸ் அந்த லவ்வராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஹெட்ஃபோன் நீங்கள் வாங்கலாம். ஏன்னா இந்த ஹெட்ஃபோனில் வந்து நாங்கள் வால்யூம் கூட ஃபுல்லாக கூட வைக்கல, பாருங்கள் வால்யூம் கம்மியாக தான் வச்சுருக்கேன். அதுக்கே வந்து அந்தளவுக்கு வந்து ஒரு பேஸ் எஃபெக்ட் எனக்கு கிடைக்கிது. நான் இன்னும் ஃபுல் வால்யூம் யூஸ் பண்ணி பார்த்தா எனக்கு காது வெளில என்ன பேசுகிறாங்கன்னு கூட எனக்கு கேட்காது போல இருக்குது. அந்தளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எஃபெக்டான ஒரு ஹெட்ஃபோனாக தான் இருக்குது. எனக்கு இந்த ஹெட்ஃபோன் வாங்கி கொடுத்ததுக்கு நான் என்னோடய நண்பனுக்கு தான் நன்றி சொல்லணும். ஸோ தேங்க்ஸ் டு சந்தோஷ். அவன் தான் எனக்கு இந்த ஹெட்ஃபோன் வாங்கி கொடுத்துருக்கான். அவன் ரெக்கமெண்ட் பண்ணி தான் அந்த ஹெட்ஃபோன் நான் வாங்கியிருக்கேன். நானாக சர்ச் பண்ணிலாம் இதை வாங்கலை. இதோட மொத்த கிரெடிட்டும் அவனுக்கு தான் போவோம். ஸோ தேங்க்ஸ் டு சந்தோஷ். ஓகே கேஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த ஹெட்ஃபோன் நான் ஃபுல்லாக யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் வந்து கேமிங்க்கு வாங்கணுன்னா கண்டிப்பாக இந்த ஹெட்ஃபோன் வாங்குங்க. ஸோ இன்னொன்று, எனக்கு இதுக்கு முன்னாடி நான் பழைய ஹெட்ஃபோன் ஒன்று யூஸ் பண்ணேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி வீடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த இடத்துல இருந்திருக்கும் அது. ஸோ இதுதான் அந்த பழைய ஹெட்ஃபோன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இதை பாருங்கள், ஃபுல்லாகவே உங்களுக்கு எல்லாமே காலி ஆகிடுச்சு. ஒரு 6 மந்த் யூஸ்டு தான், ஆனால் இது ஒன்றுமே இல்லை. அந்தளவுக்கு ஒரு ஒஸ்ட்டான ஹெட்ஃபோன் இது. இப்போ ஒரு சைடு கூட இதில் கேட்கல. ஸோ வாரண்டி கிளைம் பண்ணலான்ட்டு போட்டேன். அவங்க இதை வந்து ஃபிசிக்கல் டேமேஜ் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால இதை வந்து வாரண்டி என்னால் கிளைம் பண்ண முடியல, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஹெட்ஃபோனில் வரா மாதிரியும் இதுலேயும் ஒரு ப்ளூ கலர் லைட் ஒன்று வரும் உங்களுக்கு. இது ஃபுல்லாகவே வேஸ்ட்டு தான் இந்த ஹெட்ஃபோன். இதை வந்து நீங்கள் மொபைல்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே ஸ்பீக்கர்லாம் கூட இதில் வருது, நீங்கள் மொபைலில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.